ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான நிவேதான உணவு கரும்பு சாறு. நீங்கள் கரும்பு ஜூஸ் வாங்கி தரலாம், இல்லை கரும்பை வாங்கி தரலாம், இல்லை இந்த குதிரைவாளி அரிசியோடு சேர்ந்து கரும்பை பொங்கலாக பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்படியும் பண்ணலாம். கரும்பு சாறு கேசரி இப்படியும் பண்ணலாம். ஏதோ ஒன்று கரும்புடன் சேர்த்து நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்கள் நட்சத்திர அதிபதியின் உணவும் சுவையும் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போது உங்கள் நட்சத்திர அதிபதியின் அனுகிரகம் கிடைக்கும், வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் கைகூடும். இது எந்தெந்த நட்சத்திர நாட்கள் அன்னைக்கு பண்ணலாம்னா, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திர நாட்களில் கேலண்டரில் நீங்கள் குறித்து வச்சுட்டு இந்த உணவுகளை நீங்கள் நிவேதானமாக பண்ணும்போது, தானமாக வழங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் கைகூடும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரியாக இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழும். அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும். நம்பிக்கையாக பண்ணும்போது கல்லும் கடவுள் தான். வாழ்த்துக்கள்.